ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஸ்ரீ ரெங்காஸ் கிச்சன். இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு டேஸ்டியான கத்திரிக்காய் பொரியல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போ பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் ஃபஸ்ட்டு நம்ம தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதில் நம்ம கட் பண்ணி வச்ச கத்திரிக்காயை சேர்த்து விட்டுக்கலாம். கத்திரிக்காயை நான் இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துருக்கேன். மெலிசாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச கத்திரிக்காய் எல்லாத்தையுமே இதில் சேர்த்து விட்டுக்கோங்க. இப்போ 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து விட்டுக்கலாம். இப்போ இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதை மூடி வச்சிடலாம். காய் நல்லா வெந்து வரணும், அது வரை இருக்கட்டும். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், 5 நிமிஷம் போல் ஆகிருக்கு. காய் நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ இதை தண்ணி இல்லாமல் நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பேனில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் 1 டேபிள் ஸ்பூன் கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ 1 டேபிள் ஸ்பூன் உளுந்தும் நல்லா செவந்து வரணும். இப்போ ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி எடுத்திருக்கேன். கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து விட்டுட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம கத்திரிக்காய் வேக வைக்கும் போதே உப்பு சேர்த்ததுனால இப்போ கொஞ்சம் மட்டும் சேர்த்து விட்டுட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நம்ம வேக வச்சு வடிகட்டி வச்ச கத்திரிக்காயை இதில் சேர்த்து விட்டுட்டு இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ வேக வச்ச துவரம் பருப்பு 1 டேபிள் ஸ்பூன், கூடவே துருவின தேங்காய் 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்து விட்டுட்டு இதையும் 1 நிமிஷம் அடுப்பில் வச்சுக்கோங்க. இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட கத்திரிக்காய் பொரியல் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நீங்களும் இதேமாதிரி கத்திரிக்காய் பொரியலை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.